Hi students, I am Bino. 11th Maths Chapter 2 exercise 2.6 fourth sum பார்க்கலாம். question என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா solve 2x plus 1d whole squared minus 3n plus 2d 3x plus 2d whole squared is equal to 0 அப்படின்னு கொடுத்திருக்காங்க. So just வந்து இதை வந்து solve பண்ண சொல்லியிருக்காங்க. So given equation எழுதிக்கலாம். minus 3x plus 2d whole squared is equal to 0 இருக்கு. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது a squared minus b squaredன்னு இருக்குது. ஸோ நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும் a squared minus b squaredனா a plus b a minus b. ஸோ இங்கே a அப்படிங்கிறது 2x plus 1 plus ஸோ b அப்படிங்கிறது 3x plus 2 இன்ட்டு a அப்படிங்கிறது 2x plus 1 minus 3x plus 2 is equal to 0 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இங்கே ப்ளஸில் இருக்கிறனால நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, பட் இங்கே மைனஸில் இருக்குது. ஸோ அதனால் ஃபர்ஸ்ட் வந்து மைனஸை உள்ளே கொண்டு போய் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். 2x plus 1 minus 3x minus 2 is equal to 0. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு எக்ஸ்ட்ராம் இருக்குது, ரெண்டு நம்பர் இருக்குது. 2x plus 3x வந்து என்ன ஆகிடும்? 5x plus 2 plus 1 வந்து 3. 2x minus 3x வந்து என்ன ஆகிடும்? minus x plus 1 minus 2 வந்து minus 1 is equal to 0. ஸோ நம்ம தனித்தனியாக ஈக்குவேட் 0 பண்ணலாம். 5x plus 3 is equal to 0 minus x minus 1 is equal to 0. இப்போ என்ன ஆகும்? 5x is equal to minus 3, x is equal to minus 3 by 5. இங்கே minus x is equal to plus 1. ஸோ நம்மளுக்கு தேவை plus x. அப்போ x is equal to என்ன பண்ணிக்கலாம்? மைனஸால் மல்டிப்ளை பண்ணோம்னா நம்மளுக்கு இந்த ரெண்டு டேர்ம் கிடைக்கும். ஸோ இங்கே நம்ம என்ன பண்ணிக்கலாம்? சால்வ் பண்ண சொல்லியிருந்தாங்க, பட் எக்ஸுக்கு நம்மளுக்கு என்ன இருக்குது? ரெண்டு வேல்யூ கிடைக்குது. therefore x is equal to minus 3 by x இருக்கலாம் ஆர் minus 1 இருக்கலாம். ஓகேவா? ஸோ அவ்வளோதான் இந்த சம். தேங்க்யூ.